ஹலோ கைஸ், நாம் இன்றைக்கி ரெட்மி நோட் 10s மொபைலோட ஒரு சின்ன அன்பாக்சிங்கை தான் பார்க்க போகிறோம். இது வந்துட்டு கம்ப்ளீட்டான ஒரு இன்டெப்த் டெக்னிக்கல் ஸ்பெசிஃபிகேஷன் ஆகட்டும், ரிவ்யூ ஆகட்டும் கிடையாது. இது வந்துட்டு நான் ஜஸ்ட் அமேசானில் கிரேட் இண்டியன் ஃபெஸ்டிவலில் வாங்கினேன் இந்த நோட் 10s பற்றின ஒரு சின்ன வீடியோ தான் இது. ஏதாவது இன்டெப்த்தான ஒரு டீட்டெயில்டான ஒரு ரிவ்யூ வேணும்னா கண்டிப்பாக நிறைய யூடியூபர்ஸ் வந்துட்டு ஆல்ரெடி அவங்களோட சேனலில் வந்துட்டு போஸ்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம தமிழ்லேயே வந்துட்டு நிறைய வீடியோஸ் இருக்குது. ஸோ அதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஜஸ்ட் இந்த மொபைலோட அவுட்லுக் ஆகட்டும், சில பல விஷயங்கள் எனக்கு பிடிச்சதை வந்துட்டு இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண போகிறேன். நான் சூஸ் பண்ண கலர் எதுன்னு பார்த்தீங்கன்னா டீப் ப்ளூ சி. ஸோ இது வந்துட்டு ஒயிட் அப்புறமா ப்ளூ வந்துட்டு ரெண்டுமே வந்துட்டு மிக்ஸ்டான இருக்கும். ஸோ இது வந்துட்டு பார்க்கவே வந்துட்டு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஸோ எனக்கு முக்கியமாக வந்துட்டு ஃப்ரண்ட் டிஸ்பிளே அப்புறமா பேக் கலர் தான் வந்துட்டு ரொம்பவே முக்கியமாக இருக்கும். ஸோ அதனால் டீப் ப்ளூ சியை நான் சூஸ் பண்ணேன். ஸோ பாக்ஸில் பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு மேனுவல், அப்புறமா வந்து சிம் எஜெக்டிங் டூல், அப்புறமா டிபியூ கேஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க, அப்புறம் மேனுவல் ஆஸ் யூஷுவல் இருக்கும். ஸோ ஷாமியில் எப்போவுமே வர அந்த டிபியூ கேஸ் அதோடு சேர்த்து இப்போ பார்த்திங்கன்னா ஃபாஸ்ட் சார்ஜர் இருக்குது இது. ஸோ 33 வாட்ஸ் ஃபாஸ்ட் சார்ஜிங். ஸோ பார்த்தாவே தெரியும் இந்த அடாப்டரே வந்துட்டு ரொம்பவே பெருசாகவே இருக்கும். நார்மலாக ஷாமி மொபைலில் வரதை விட இது ஜாஸ்தி இருக்கும். பெருசு சைஸ் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். ஸோ டிபியூ கேஸ் பொறுத்த வரைக்குமே வந்துட்டு பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக ஃபிட் ஆகுது. ஸோ இப்போ வந்துட்டு இந்த மொபைலை வந்துட்டு நம்ம ஒரு க்ளோசர் லுக்கில் பார்த்துடலாம். ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னாவே கலர் ரொம்பவே வந்துட்டு அட்ராக்டிவாக இருக்கும். ஸோ 3 கலரில் வருது, பிளாக், அப்புறமா பேர்ல் ஒயிட், அப்புறமா டீப் ப்ளூ சி. ஸோ எனக்கு ரொம்பவே பிடிச்சது வந்துட்டு டீப் ப்ளூ சி தான். அப்புறமா ரொம்பவே இந்த மொபைல் எனக்கு ரொம்ப முக்கியமாக என்ன தோணுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மொபைல் எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த டிஸ்பிளே தான். ஸோ AMOLED டிஸ்பிளேவை தான் வந்துட்டு நான் ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சிருந்தேன். ஸோ அதனாலே வந்துட்டு AMOLED டிஸ்பிளேக்காகவே வந்துட்டு இந்த மொபைலை நான் சூஸ் பண்ணேன். ஸோ இப்போ இந்த மொபைலோட ஒரு குவிக்கான ஒரு செட்டிங்ஸ் எல்லாத்தையுமே பார்த்துடலாம். அடுத்தது இந்த மொபைல் எனக்கு ரொம்ப பிடிச்சது ஃபாஸ்ட் சார்ஜிங். ஸோ இது வந்துட்டு ரொம்பவே ஃபாஸ்ட்டாக 34 வாட்ஸ், ஐ திங்க் 33 வாட்ஸ் ஃபாஸ்ட் சார்ஜிங் இருக்கிறதுனால ரொம்பவே ஸ்பீடாகவே வந்துட்டு சார்ஜ் ஆகும். ஸோ ஃபுல் சார்ஜ் பார்த்திங்கன்னா ஒரு 1.5 மணி நேரம், மேக்ஸிமம் 1 hour 20 minutes, 1 hour 20 minutesலேயே வந்துட்டு பார்த்திங்கன்னா மொபைல் வந்துட்டு ஃபுல் சார்ஜ் ஆகிடும். இப்போ இதோட ஆடியோ வந்துட்டு டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். ஆடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த ஆடியோ வைஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் தான் ரெண்டுமே. ஸோ 2 ஸ்பீக்கர் இருக்கும். ஸோ டாப்பில் ஒன்று அப்புறமா பாட்டமில் ஒன்று இருக்கிறதுனால நம்மளுக்கு சவுண்ட் வந்துட்டு ரொம்பவே ஜாஸ்தியாக கேட்கும்.
நீங்கள் எந்த ஆங்கிளில் பார்த்தீங்கனாலுமே வந்துட்டு உங்களுக்கு அந்த வீடியோவோட கிளாரிட்டி வந்துட்டு எங்கேயுமே ட்ராப் ஆகாது. ஸோ நல்லாவே கிறிஸ்டல் கிளியராகவே இருக்கும். ஸோ அப் டு வந்துட்டு 4K வரைக்கும் சப்போர்ட் பண்ணுறதுனால நம்ம யூடியூப் வீடியோ பார்க்கும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இப்போ வந்துட்டு அவுட்டோரில் மொபைலை பார்க்கலாம். கேஸ் இல்லாமல் பார்த்தீங்கன்னாவே ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ ஃபேஸ் அன்லாக் கூட இருக்குது. அது இல்லாமல் 3 கேமரா இருக்குது. ஸோ இதை பற்றின நிறைய டீட்டெயில்ஸ் வந்துட்டு உங்களுக்கு டெக் யூடியூபர்ஸ் அவங்க போட்டிருப்பாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ கேமரா வந்துட்டு அடிச்சிக்கவே முடியாது. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்துட்டு 64 மெகா பிக்சல் இருக்கிறதுனால தான் வந்துட்டு இந்த மொபைலை நான் சூஸ் பண்ணேன். ஸோ கிளாரிட்டி ஆகட்டும், ஜூம் ஆகட்டும் எல்லாமே வந்துட்டு டாப் நாட்சாக இருக்கும். ஸோ ஜஸ்ட் இது வந்துட்டு ஒரு என்னோடய மொபைலில் வந்துட்டு ஒரு அன்பாக்சிங் பண்ணிட்டு ஒரு சின்னதாக ஒரு வீடியோ பண்ணலான்ட்டு அவ்வளோதான். ஸோ இதை பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் வந்துட்டு வேணும்னா உங்களுக்கு யூடியூப்லேயே வந்துட்டு நிறைய நம்ம தமிழ் டெக் vloggers வந்துட்டு நிறைய போட்டிருப்பாங்க. ஸோ அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ கன்க்ளூஷன் என்னென்னா, ஸோ நல்ல ஒரு ஒர்த்தான மொபைல். ஸோ தேங்க்யூ கைஸ், லவ் யூ ஆல்.